Welcome to Peace Ravi TV. Now we are in Periya Malayappan Street. In the area, Rayapeta. In Rayapeta, near the Crescent Hospital, you can come in ISOS area in Chennai. And here I came to one mechanic, two-wheeler mechanic is the best. His name is Rahim. Hello. And there is no board here, but you can find this shop. I will tell you the door number and his mobile number. And he is a very good expert. He will, if you tell the problem of your bike, he will immediately rectify the problem. And here is my bike, which is going to go around the world. So he is my special mechanic. I already told you one mechanic name called Amjad, but that is in Triplicane area. But here you can come to this mechanic also. I will give you his number. You can call him also. He can come to your house. He can take your bike and he will do a complete service. Very big expert of all bikes. His name is Rahim. And now I came for a small problem, which is to tight the chain, my chain, and little bit to lose my clutch lever, and which he is going to do. You can watch. Thanks for watching Peace Ravi TV. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மலையப்பன் ஸ்ட்ரீட்டுக்கு வாங்க. ஐசோஸ் ஏரியா வந்துட்டு கிரசன்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கை பார்க்கலாம். ரஹீம். போர்டெலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் தரேன், டோர் நம்பர் தரேன். நீங்கள் வாங்க இங்கே. உங்கள் பைக்கை வந்து நல்லா பக்காவாக பண்ணி கொடுப்பாரு. சூப்பராக பண்ணுவார். நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தேன்னு சொல்லுங்கள், அவருக்கு தெரியும். ஓகேங்களா? இது பேர் வந்து ரஹீமை பார்த்துங்க. இப்போ வந்து நான் சின்ன ப்ராப்ளத்துக்கு தான் வந்திருக்கேன். கிளச்சு கொஞ்சம் அந்த லிவர் கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்கும் செயின் டைட் பண்ணுறதுக்கும் அப்படியே பாருங்கள். தேங்க்யூ. உங்களுக்கு அவரோட மொபைல் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன். உள்ள அப்படியே லைட் போடுங்க. உங்கள் பைக்கை நீங்கள் எங்கேயாவது பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னா கூட நீங்கள் ஒரு கால் பண்ணுங்கள். அவர் முடிஞ்சால் நேராக வந்துடுவார். இல்லை உங்கள் வீட்டில் இருந்தால் கூட சொல்லுங்கள், வீட்டுக்கு வந்து நேராக உங்கள் பைக்கை எடுத்துன்னு வந்துடுவார். ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி கொடுப்பார். பக்காவாக பண்ணுவார். நீங்கள் பஜாஜ் அவெஞ்சரு, இது நம்ம ஆக்டிவா, ஹீரோ ஹோண்டா பேஷன் ப்ரோ, பேஷன் ப்ளஸ், ஹோண்டா யூனிகார்னு, மொப்பட்ஸு எல்லாத்தையும் பண்ணுவார். கிளச்சு வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து செயின் கடன்னு அடிச்சிச்சு. செயின் டைட் பண்ணுறேன். நவ் இஸ் adjusting my chain. You see, I asked him to tie the chain, but he is putting the oil for the stand. He will check completely. அவர் பாருங்கள், அவரை வெறும் செயினை தான் டைட் பண்ண சொன்னேன். அவர் ஆயிலெலாம் போடுறாரு. அதான் பாருங்கள், அதான் மெக்கானிக்கு. நீங்கள் இவர்கிட்ட ஒரு ப்ராப்ளத்தை காட்டினீங்கன்னா அவர் 4-5 ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சிடுவார். கண்டுபிடிச்சிட்டு பண்ணிவிடுவார். தேவைப்பட்டால் மாற்றிடுவார். அவர் எதாவது மாற்றணும்னு சொன்னார்னா உடனே மாற்றிடுங்க. இல்லைனா நீங்கள் திருப்பியும் வர வேண்டியது இருக்கும். ஸோ இஃப் யூ bring your bike, if he ask you, if you bring for one problem, but if he rectified some other problem, if he noticed some other problem in your bike, he will tell you to change the spares. Please immediately change the spares, otherwise you will come back again to the mechanic shop. He is a perfect mechanic.
Someday we will come here for to watch the complete bike service. ஒரு நாள் நம்ம இங்கே வருவோம், அவர் கம்ப்ளீட்டாக ஒரு பைக்கை ஓப்பன் பண்ணி சர்வீஸ் பண்ணுறது அப்படியே பார்ப்போம். லூஸ் இருந்தது இல்லாமல் நிறைய செயின் லூஸ் தானே இருந்தது. ஆனால் கடை அடிச்சது லைட்டாக. ஸோ உங்கள் பைக்கிலலாம் எப்போயாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது உடனே சரி பண்ணிவிடுங்க. பெரிய ப்ராப்ளம் வர வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் அர்ஜென்ட் தேவைக்கு உங்கள் பைக்கு பாருங்கள், பிரேக் டைட் பண்ணுறாரு, செயின் டைட் பண்ணுறாரு. இவர் ஒரு பைக் டாக்டர், இவர் முடிச்சிட்டார் வேலையை. இப்போ அப்படியே அவர் ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்தாருன்னா எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடும். So he finished his work. Now I want him to ride my bike to check how he feels. Rahim, அப்படியே அது மட்டும் ஓட்டி இப்போ ஒரு ரவுண்ட் ஓட்டிட்டு வந்துடுங்க. நீங்கள் இவரை விடவே விடாதீங்க. இவர் நம்பர் நோட் பண்ணி வச்சிங்க. பெரிய மலையப்பன் ஸ்ட்ரீட்டு, ஐஸ் ஹவுஸ் கிட்டே வரணும். கிரசன்ட் ஹாஸ்பிட்டல் கிட்டே வந்துட்டு பெரிய மலையப்பன் ஸ்ட்ரீட்டுன்னு கேளுங்க. அங்கே வந்தீங்கன்னா அவர் போர்டை பார்க்கலனால இங்கே எதிரில் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை கிளீனர்ஸ்னு ஒன்று இருக்குது, பார்த்தேன் போர்டு, அதுக்கு எதிரில் தான். இதுதான் அவர் வீடு, பார்த்துங்க வீடை. ஸோ அது உள்ளே பெல் அடிச்சிங்கனோட ஒருவர் ரஹீம்னு கூப்பிடுங்க. திடீர்னு வந்தீங்க, ஒரு சண்டே கடை மூடி இருந்தது, பெல் அடித்து கால் பண்ணுங்கள், வந்துடுவார். எல்லாம் ஒரு மொபைல் நம்பரை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போட போகிறேன், அட்ரஸையும் போடுறேன், கால் பண்ணுங்கள். இது உங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம பீஸ் ரவி டிவி சேனலில் வந்து மிஸ்டர் ரஹீம் எடுத்து வரோம். இவர் இது மட்டும் இல்லை, அப்ராட்லலாம் போயிட்டு கத்தார் மற்ற நாட்டிலலாம் போயிட்டு ஆயில் ரிக்லாம் வேறு பண்ணுவார். ஃப்ரீ டைமில் அவரை கூப்பிடுவாங்க. அவர் கஸ்டமர்லாம் விட்டு போகிறதுக்கு அவருக்கு மனசு கிடையாது. திடீர்னு அர்ஜென்ட்னா போவார், வந்துடுவார். ஸோ ஸ்பேனரு இதெல்லாம் தான் அவரோட சித்தாஸ்கோப்பு. சித்தாஸ்கோப்பு, டெர்மாமீட்டர் எல்லாமே வந்து இவருக்கு இதுதான் கீ. ஒரு ட்ரையலு, பாருங்கள், நான் அவரை வெறும் செயின் மட்டும் தான் டைட் பண்ண சொன்னேன். அவர் எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணுறாரு, செக் பண்ணுறாரு. பாருங்கள், நான் மிரர்லாம் அவர்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்களே பார்க்குறீங்க. ஆயில் போட்டார், ஸ்டாண்டுக்கு ஆயில் போட்டார். யூ see, I didn't say him to tight my mirrors, anything. I didn't ask him to put oil and nothing, but he keep doing things. So that is mechanic. Full high lot of experience.
Before he have a shop in Triplicane Road, but now he came here. Very good, but still the customers will come regularly. You see what he is doing. So I just finished my yoga class, came directly here to do some adjustment. Now he is going for a trial to check everything is fine. He is adjusting the air screw. Air screw தானே adjust பண்ணுறீங்க? Idling screw, slow speed. Okay. So now you go for a trial. பாருங்க, நான் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் சொன்னேன், அவர் வந்து மற்ற சின்ன சின்ன ப்ராப்ளம் தான் ரெக்டிஃபை பண்ணிட்டு ஒரு ட்ரையல் எடுத்துகிட்டு போயிருக்காரு. வருவார் இப்போ. He went straight and not came yet. Maybe went for one ride. Let me hold the camera for some time until he come. This is Periya Malayappan Street. Periya Malayappan Street. Thanks for your patience. Thank you very much. And please wait for a moment. And he's coming now. No, not yet. Please wait. இங்கே வாங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு மெக்கானிக்கு இல்லைன்னா வந்து நம்ம பீஸ் ரவி டிவியில் வந்து போட மாட்டோம். உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். நீங்கள் அவர்கிட்ட உங்கள் பைக்கை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அதே மாதிரி பிக் மாஸ்க்கு பின்னாடி அம்ஜத்னு ஒருத்தரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன் பீஸ் ரவி டிவியில். அவர்கிட்டையும் போகலாம், இவர்கிட்டையும் வாங்க. அதை வராரு பாருங்க, வந்துட்டு சொல்லுவார் என்னென்ன இருக்குது பைக்கில், பரவாயில்லையா. வந்துட்டார். எப்படி ரேம் இருக்கு? தேங்க்யூ. ஸோ யாராவது சப்போஸ் அவங்க வீட்டில் பைக் வச்சுருந்தாங்கன்னா நம்ம வண்டியில் வந்து இங்கே ஒரு ஃப்ளாப் ஒன்று போடணும் சார். ஓகே, இதனால் சாக்கத்தில் அடிபட்டு சேர்லாம் அடிபட்டு சாக்கத்தில் அடி போயிடும், ஸ்டே அடி ஆகும். அதனால் ஒரு சின்ன ஒரு ஃப்ளாப் ஒன்று போட்டு நல்லாயிருக்கும். சரி, நான் நாளைக்கு எடுத்துன்னு வாங்க. சரி, சப்போஸ் யார் வீட்டில் பைக் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா? எப்படி? கண்டிப்பாக. ஓகே. சர்வீஸ் சார்ஜ் தனியாகும். என்னங்க? சர்வீஸ் சார்ஜ் தனியாகும் சார். ஓகே, அவங்க வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்தாவா? ஸோ he will charge you little bit different if he come to your house and bring the bike. That's a different service. Otherwise you bring here your bike and he will repair you and give you. Thanks for watching Peace Ravi TV, and I will let you know his mobile number. I will ask him to tell his number.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். 9840 9840 40 40 72 72 74. 74. Mr. Rahim, you call him. Thank you very much.